ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூண்டு மிளகு சூப் எப்படி டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 15 பல் பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சளி இருமல் வந்து அதிகமாக இருக்கிறப்ப இந்த சூப் செஞ்சு குடிச்சிங்கன்னா நல்லா ரிலீஃப் இருக்கும். ஒரு 4 பீஸ் பூண்டு மட்டும் எடுத்து ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மீதி எல்லாமே நம்ம அரைக்க போகிறோம். இன்றைக்கி 2 டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்திருக்கேன், 1 டீஸ்பூன் வந்து சீரகம். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு நம்ம பூண்டு கூடயும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். 10 பீஸ் பூண்டு வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதிலே நம்ம வறுத்து வச்சுருக்க சீரகம் மிளகு ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்க போகிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். நெய் இல்லை தேங்காய் எண்ணெயில் வந்து பூண்டு வறுத்தோம்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ 2 டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றியிருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நெய் வேண்டான்னா ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெயிலே வறுத்துக்கலாம். ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுத்ததுக்கப்புறமா பெப்பர் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். கல் உப்பு இல்லாட்டி இந்து உப்பு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அதுதான் ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வறுத்துக்கலாம். பூண்டில் வந்து காரம் பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. முதல்ல அதை ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தான் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். பூண்டு மிளகு பேஸ்ட் வந்து அந்த எண்ணெயில் வதங்குறப்ப தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பச்சை வாசனையும் வந்து இல்லாமல் இருக்கும். கொத்தமல்லி வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மல்லித்தலை வந்து காம்போடு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றி ஒரு கொதி விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1 டீஸ்பூன் கலந்து வச்சுருக்கோம் தண்ணியில், அதை ஆட் பண்ணிக்கலாம். குட்டீஸ்க்கு வந்து சளி இருமல் டைமில் மட்டும் கொடுக்காம வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த சூப் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாகவே உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். ஃபைனலாக 1 டீஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்த்திக்க போகிறோம். நீங்கள் பனங்கருப்பட்டி பனங்கல்கண்டு எது வேணால் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். குட்டீஸு குடிக்கிறனால ரொம்ப காரம் அடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இது சேர்த்திக்கிறோம். சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், மணக்க பூண்டு மிளகு சூப் ரெடி ஆயாச்சு. ரொம்பவும் ஹெல்த்தியான பூண்டு மிளகு சூப் பார்த்தாச்சு. அடுத்தது பூண்டு பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பால் வந்து இன்றைக்கி நான் சின்ன டம்ளரில் 1 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். பூண்டு அதே மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி ஒரு 2 பூண்டு வந்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட போகிறோம். இதுக்கு வந்து சர்க்கரை ஆட் பண்ணக்கூடாது. பனங்கல்கண்டு வந்து குட்டீஸ்னால் ஒரு 2 பீஸ் மட்டும் போட்டு கொடுங்க. காய்ச்சி வச்சுருக்க பாலில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு பூண்டு போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறமா மிளகுத்தூளும் மஞ்சள் தூளும் வந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இருமல் சளி வந்து அதிகமாக இருக்கிறப்ப ஒரு 2 நாள் வந்து காலையில் வெறுவயத்தில் குடிச்சிங்கனாவே போதும். இருமல் வந்து சரியாயிரும். மருந்து டானிக்கெல்லாம் அப்போதைக்கு தான் சரியாகும். சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அதிகம். குட்டீஸ்க்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே இது கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா நம்ம மருந்து சாப்பிட்ணுங்கிற அவசியமே இருக்காது. அவ்வளோதான், ஹெல்த்தியான மிளகு சூப்பும் பூண்டு பாலும் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். பூண்டு பால் வந்து ஒவ்வொரு குழந்தையும் குடிக்க மாட்டாங்க. அப்படி இருக்க குழந்தைகளுக்கு வந்து பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு மட்டுமே போட்டு நல்லா வறுத்துட்டு பெப்பர் தூளும் லைட்டாக சால்ட்டும் போட்டு காலையில் நைட்டுன்னு வந்து ஒரு 2 நேரம் கொடுத்தீங்கனாவே சளி இருமல் சரியாயிரும். பூண்டு வச்சு இன்றைக்கி நம்ம 3 வெரைட்டி வந்து பார்த்துருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.